தமிழ் பேசும் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விமர்சனம் போபால் விஷவாயு தாக்குதலை அடிப்படையாக வைத்து ஓடிடியில் வெளியாகியிருக்கிற தி ரயில்வே மேன். 1984ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி இரவு போபாலின் யூனியன் கார்பைட் ஆலையில் இருந்து மெத்தி ஐசோசைனைடு என்கிற விஷவாயு வெளியான சம்பவத்தில் ஆலை நிர்வாகத்தின் திமிரையும் அரசின் அலட்சியத்தையும் வெளிச்சமிட்டு காட்டும் இந்த தொடர் போபால் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இப்தேகார் சித்திக்கிடமிருந்து தொடங்குகிறது. நேர்மையான அதிகாரியான சித்திக்கு 10 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த விபத்தில் ஒரு சிறுவனை காப்பாற்ற தவறியதால் குற்ற உணர்ச்சியில் இருக்கார். சம்பவத்தன்று நைட் ஷிஃப்ட் வர வேண்டியவர் காலையிலேயே வேலைக்கு வந்து விடுகிறார். இதற்கு மறுபுறம் யூனியன் கார்பைட் ஆலையில் இருந்து அன்று இரவு விஷவாயு வெளியேறி மக்கள் உயிரிழக்கிறார். என்ன நடக்குது என்பது புரியாமல் திகைக்கும் சித்திக்கு மக்களை காப்பாற்ற போராடுகிறார். அவருக்கு உதவியாக லோகோ பைலட் இமாத் ரியாஸ் இணைகிறார். அத்துடன் மத்திய ரயில்வேயின் பொது மேலாளர் ரதி பாண்டே பல்வேறு தடைகளை தாண்டி போபால் மக்களுக்கான மருத்துவ உதவிகளை ரயிலில் அனுப்பும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்க முக்கியமான கோப்புகளை அழித்துவிட்டு பிரச்சனையை அலட்சியமாக கையாளுகிறது யூனியன் கார்பைட் ஆலை நிர்வாகம். இதற்கு நடுவே பத்திரிகையாளரின் புலனாய்வு, பணத்தை கொள்ளையடிக்க வரும் திருடன், இந்திரா காந்தி கொலையின் தாக்கம், ரயில்வே ஊழியரின் மகள் திருமணம் என கிளைக்கதைகள் விரிய முழுமையான பேக்கேஜாக உருவாகியிருக்கிறது தி ரயில்வே மேன். ஒரு எபிசோடு 1 மணி நேரம் என்றாலும் 4 எபிசோடுகளும் ஒரே மூச்சில் பார்த்துவிடும் அளவிற்கு விறுவிறுப்பான திரைக்கதை இந்த சீரிஸின் பெரும் பலம். ஒருபுறம் விஷவாயு பரவுவது, மறுபுறம் போபாலுக்குள் வரும் கோரக்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை தடுத்து நிறுத்துவது, அந்த ரயிலில் பயந்து பயணிக்கும் சீக்கிய குடும்பம், உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முயலும் பத்திரிகையாளரின் முயற்சி, ஒவ்வொரு தரப்பிலும் அழுத்தம் சேர்த்து பார்வையாளர்களை இருந்த இடத்தில் இருந்து எழுந்திருக்க விடாமல் பார்த்து கொள்கிறார் இயக்குனர். குறிப்பாக வெறும் விஷவாயு சம்பவத்தை மட்டும் பேசாமல் 1884 காலகட்டத்தில் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக சீக்கியர்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறைகளையும் அதை ஒட்டி இழையோடும் மனிதநேயம் என அரசியல் காட்சிகளும் அழுத்தமாக பதிவு செய்யப்படுகின்றது. போபால் விஷவாயு சம்பவத்துக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியான பிளான்ட் சேஃப்டி அசஸ்மெண்ட் ஃபைல் மே 1982 ரிப்போர்ட்டை வெளியிடாமல் ஒளித்து வைத்தது, ஊழியர்களுக்கு பாதுகாப்பு பயிற்சி 6 மாதம் என்பதற்கு பதிலாக 2 வாரங்களாக சுருக்குவது, மெத்தி ஐசோசைனைடு வெளியானதை ரகசியமாக காப்பது என யூனியன் கார்பைட் நிர்வாகத்தையும் சீரியஸ் தோலுரிக்கிறது. ரயில்வே ஸ்டேஷன் மிஷின்களால் இயங்குவது இல்லை, மனிதர்களால் இயங்குகிறது, விஷவாயு போயிடுச்சு ஆனாலும் மாஸ்க் போட்டுட்டு தான் வாழுகிறோம் போன்ற வசனங்கள் கவனம் பெறுகின்றன. விஷவாயுவால் ஏற்பட்ட தாக்கம் தலைமுறையாய் தொடர்வதை வெளிப்படுத்தும் காட்சிகள் கலங்கடிக்குது. கர்ச்சிப், மாஸ்க் அணிவது, இடுகாட்டில் குவிந்த பிணங்கள் என கொரோனா காலத்து காட்சிகளால் எளிதில் கனெக்ட் ஆக முடிகிறது. காற்றில் கலந்த விஷவாயுவை முறியடிக்கும் சோடியம் தயோசல்பேட் மருந்தை போபாலுக்கு எடுத்துச் செல்ல டெல்லியிலிருந்து கிளம்பிய ஆய்வாளர் அவர் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார். காரணம், அந்த மருந்தை உபயோகப்படுத்தினால் காற்றில் விஷம் கலந்தது உறுதியாகிவிடும் என்பதும், யூனியன் கார்பைட்டின் தலைவர் ஆண்டர்சன் இந்தியாவிலிருந்து பத்திரமாக அமெரிக்காவுக்கு வெளியேற்றப்படுவது என அரசின் நாடகங்களை தொடர் அம்பலப்படுத்துகிறது. வயதான ஸ்டேஷன் மாஸ்டராக கே மேனன் கண்டிப்புடன் கூடிய இரக்கமுள்ளவராக சம்பந்தப்பட்ட கதாபாத்திரத்திலும் அதற்கு உயிர் கொடுத்த நடிப்பிலும் இருக்கிறார். லோகோ பைலட் இமாத்தாக நடித்திருக்கும் பாபில் கான், மாதவன், திவ்யோந்து, ஜூகி சாவ்லா உள்ளிட்டோர் அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. பிணங்கள் குவிந்து கிடக்கும் சுடுகாட்டில் ரூபைஸின் கேமராவின் இறுதி டாப் ஆங்கிள் ஷாட் பேரழிவின் பெரும் துயரத்தை ஓரிரு நொடிகளில் கடத்தி விடுகிறது. சாம் ஸ்லேட்டர் இசையில் இறுதி எபிசோடில் வரும் பாடல் உருக்கம், சமரசமில்லாத எஸ்ராஜ் பிலிப்ஸின் பிரம்மாண்ட ப்ரொடக்ஷன் வேல்யூ கதை காலத்தின் மீதான நம்பகத்தன்மையை கூட்டி நெருக்கத்தை உண்டாக்குவது பாராட்டுக்குரியது. மொத்தமாக போபால் விஷவாயு சம்பவத்தையும் அதில் இருக்கும் அரசியலையும் மக்களை காக்க போராடிய ரயில்வே ஊழியர்களின் தியாகத்தையும் வெளிப்படுத்தும் முக்கியமான வரலாற்று ஆவணமாக உருவாகியிருக்கு தி ரயில்வே மேன் தொடர்.